செஷன் நம்ம இன்னைக்கு வந்து கோபாஷ்டமி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? சோ அத நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்டயோ ஆச்சாரியர்கிட்டயோ வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हरे कृष्ण माता जी। इष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण सगगण ललिता श्री विशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे हरे ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். அனைவருக்கும் மிக பணிவான வணக்கம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று கோபாஷ்டமி இல்லையா? கோபாஷ்டமின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது அஷ்டமினா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 8வது நாள் இல்லையா? அது வளர்ப்பிறையிலையும் தேய்பிறையிலையும் வரக்கூடிய 8வது நாளை வந்து அஷ்டமின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பசுக்களை மேய்க்க போனவர் அஷ்டமின்னா 8வது நாள் இல்லைங்களா? அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் கன்றுகளை மேய்த்திட்டு இருந்த மேய்ச்சல் பண்ணிட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து இன்னைக்கு வந்து பசுக்களை வந்து மேய்க்கிறதுக்கு போறார். ஓகேங்களா? அதுதான் வந்து கோபாஷ்டமின்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விசேஷம் அன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னைக்குமே ராதாராணியோட தாமரை திருவடி வந்து தெரியாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமரை திருவடி வந்து தெரியும். ஓகேங்களா? அதனால வந்து எல்லாருக்குமே அந்த தரிசனம், தாமரை திருவடி ஆஃப் ராதாராணிக்கு தரிசனம் கிடைக்கும்ன்றதுதான் வந்து இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இத பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து வட்ச பாலகரா இருக்காரு. அதாவது பசுக்களை வந்து மேய்ச்சல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவருக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே அவருக்கு வந்து என்ன ஆசை ஆகுதுன்னா, பசுக்களை தான் மேய்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து கோபாலகான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. இந்த 2 வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். வட்ச பாலகான பசுக்களை வந்து மேய்ச்சிட்டு இருந்த கிருஷ்ணர் இல்லையா? அதே வந்து கன்றுக்குட்டிகளை மேய்ச்சிட்டு இருக்கிற வந்து வட்ச பாலகான் அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து பசுக்களை மேய்ச்சிட்டு இருக்கிறவங்கள வந்து கோபாலகான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. இது வந்து என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல 8வது நாளான இந்த தேய்பிறையில வளர்ப்பிறைய தேய்பிறைய மாதாஜி இப்போ ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தெரியலையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அன்னைக்கு புதன்கிழமை வந்து சொல்லுங்க. இப்போ தேய்பிரியா வளர்பிரியா? வளர்பிறையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வளர்பிறையில வந்து
வளர்பிறை வருது இல்லையா? வளர்பிறையில 8வது நாள்ல வந்து புதன்கிழமையில வந்து ஆ குறிச்சு குடுக்குறாரு அவங்க வீட்டு பண்டிதர். ஸோ அன்னைக்கு வந்து அவர் வந்து பசுக்கள மேய்ச்சுட்டு போற நாள் தான் வந்து ஆ கோபாஷ்டமி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நெறைய காரணங்கள் சொல்றாங்க. என்னல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க கூட இருந்த பாலகர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க கூட மாடு மேய்க்கிறதுக்கு வந்து கிருஷ்ணரோட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் காட்டிலும் இவர் வந்து 1 1/2 மடங்கு வந்து ஃபாஸ்ட்டா வளர்றாராம். வேகமா வளர்றாரு. ஏன் இந்த வளர்ப்பு அதிகமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆச்சாரியர்கள் வந்து பல பேர் வந்து பல காரணங்கள் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இத்தன நாள் இப்படியே இருந்துட்டு இருந்தாருன்னா, என்னைக்கு வந்து ஆ தான் வந்த காரணத்த வந்து ஃபுல்ஃபில் பண்றது. அதாவது நான் வந்திருக்கிற காரணம் என்ன? அதாவது அசுரர்கள அழிக்கிறதுக்கும், பக்தர்கள காக்கறதுக்கோசம் தான் நான் வந்திருக்கிறேன்ன்றத யுகம் யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த வேலைய எப்படி முடிப்பாரு? அதனால தான் அவர் வந்து வேகமா வளர்றாருன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அதாவது பரித்ராயண சாதுனாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்த நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அந்தோடைய धर्माय தேவை साधूना எவ்வளவு? विनाशाय च ஹரே கிருஷ்ணா. दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। ஓகே. हरे कृष्ण माता जी। அதனால வந்து வந்தாரு அன்றத ஒரு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தன் அம்மாவுடைய அன்பரை வளர்ப்பிலே வந்து இருந்துட்டோம். அதனால வந்து இன்னும் வந்து தந்தையோட வந்து அன்ப வந்து நம்ம எடுத்துக்கல இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. பிறந்ததுலேருந்து ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா, அம்மாவுடைய வயித்துல இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ வயித்துல இருந்து வெளிய வந்த பிறகு தாய் அரவணைப்புல கீழ தான் இருக்கும் நெறைய நாள். அதாவது பால் குடிச்சிட்டு, அவங்க தான் அவங்கள வந்து குளிப்பாட்டுறது, ட்ரெஸ் பண்றது, எல்லாமே பண்றது இல்லையா? ஸோ தாய்க்கிட்ட தான் நெறைய நாள் இருப்பாங்க. தந்தை கிட்ட வந்து நெறைய காலங்கள் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ நமக்கு தெரியும் கிருஷ்ணருடைய ப ப பருவங்கள் வந்து முதல் 5 வருஷத்த வந்து நம்ம என்ன சொல்றோம்? கௌமாரம் மமது। கௌமாரம். அப்புறம் வந்து 6 டூ 10 வருஷத்த வந்து நம்ம என்ன சொல்றோம்? பௌகண்டா. 11லேருந்து 15 என்ன சொல்றோம்? கைஷோரா. 16க்கு மேல வந்து யவ்வனான்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கு பிறகு எப்பவுமே அவரு நவ யவ்வனமா தான் இருக்கிறாருன்றது நமக்கு தெரியும் இல்லையா? எங்கேயும் வயசான ஃபோட்டோலாம் பார்த்ததே இல்ல. அவருக்கு வெள்ளம், தாடி, மீசை எல்லாம் வந்தது நம்ம பார்த்ததே இல்ல. இல்லையா? ஸோ இது மாரி பார்த்தீங்கன்னா, யசோதா மாதா வந்து தான் பிள்ளைய வந்து நான் சின்ன வயசுல வந்து அ கன்றுக்குட்டிகள மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீடு வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வர பெட்டா. அதாவது நந்தீஸ்வர மலைக்கு மேல வந்து நந்த மகாராஜாவோட நந்த பங்களா இருந்துச்சு. ஓகேவா? அந்த நந்தீஸ்வர பெட்டான்ற மலைன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நமசிவாயன் வந்து அந்த பிருந்தாவன லீலையில வந்து தன்னால இருக்க முடியல. அட்லீஸ்ட் நம்ம போயிட்டு அங்க ஒரு மலையா இருக்கலாம்னு சொல்லிட்டு பிரம்மா, சிவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு மலையா இருப்பாங்க. ஓகேவா? அதுல வந்து சிவன் வந்து ஒரு மலையாறாரு. அந்த மலை பேர் வந்து நந்தீஸ்வர மலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் அவர் ஆறாருன்னா, யசோதா மாதா, நந்த மகாராஜாலாம் நடந்து போயிட்டு வரக்கூடியும்போது, அவங்களுடைய பாத தூசிகள் தன் மேல விழும். அதற்கோசரம் வந்து அ ஸ் அப்படி ஆறாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அங்க இருக்கிற மரம், செடி, கொடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மாமுனிகள், பக்தர் இந்த கோபிஸ்ரீகளுடைய பாத துளிகள் விழணும்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து அங்கெல்லாம் போனா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அந்த நந்த பங்களால வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இருக்கிற இடம் வந்து நந்த குணான்னு சொல்லிட்டு, அந்த நந்த பவன்ல இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பவன் மாளிகையில இருக்கிற இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வந்து ஒரு முற்றத்தில வந்து ஒரு படிக்கட்டு இருக்கும். படிக்கட்டுல வந்து மாடி படிக்கட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாரி மாடி படிக்கட்டுல ஏறி போனா அவங்க வீட்டு மேல உச்சத்துக்கு போலாம். அந்த இடத்துல நின்னுட்டோங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிருந்தாவனத்தில இருக்க 4 திசைகள்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அங்க நின்னா எல்லாராலும் பார்க்க முடியும். ஓகேங்களா? என்னன்னா யசோதா மாதா வந்து தன் பையன் மேல அவ்ளோ அக்கறை. அவர வந்து பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அதனால வந்து மகன் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு அப்பப்போ போய் பார்ப்பாங்க அந்த அம்மா. ஓகேவா? ஸோ சமைச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு கிருஷ்ணர் மேல ஞாபகம் வந்துச்சுன்னா, அந்த படிக்கட்டுல ஏறி போய் நின்னு அங்க பார்ப்பாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து அப்ப சின்ன பையனா இருந்தாரு. கன்றுகள் தான் மேய்ச்சுட்டு போனாரு இல்லையா? ஸோ அதனால காட்டுக்குள்ள போல. வெளிய தான் இருந்தாங்க. ஸோ அதனால ஈஸியா தெரியும். இந்த சில சமயத்துல இந்த அம்மா பிஸி ஆயிட்டாங்கன்னா, அதுக்குன்னு ஒரு ஆள நியமிச்சு வச்சிருந்தாங்க. நீங்க போய் பாருங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுக்குன்னே ஒரு ஆள வந்து ஆ நியமிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இங்க வந்து எப்பவுமே கிருஷ்ணர தன்னோட கண் பார்வையிலே வச்சுட்டு
வச்சுட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து யோசிக்கிறாரு. எங்க அம்மா பாரு எப்பவுமே என்ன பார்த்துட்டே இருக்காங்க. நான் எப்ப வந்து பெரிய பையன் ஆவேன்? எப்ப காட்டுக்குள்ள போவேன்? எப்ப நான் அசுரர்கள் எல்லாம் வந்து சாகடிப்பேன்? அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாருன்னா, நந்த மகாராஜா கிட்ட வந்து நான் டைம் பண்ணதே இல்ல. நான் நெறைய நேரம் எங்க அப்பா கூட இருந்ததே இல்ல. அதனால அவர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நான் சீக்கிரம் பெரியவனா ஆயிட்டேன்னா, எங்க அப்பா கூட இருக்கலாம்ல நெறைய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஆ கொஞ்சம் பெரியவரா ஆறாரு. அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, நான் இனிமேல் வந்து எங்க அப்பாக்கு வயசாயிடுச்சு நந்த மகாராஜாக்கு. வேற ஒருத்தங்க கிட்டலாம் சொல்றாரு. ஓகேவா? நான் இனிமேல் வந்து தன்னோட பசுக்கள வந்து நான் பார்த்துப்பேன். எங்க அப்பாக்கு ரெஸ்ட் குடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நந்த மகாராஜா கிட்ட வந்து வேற ஒருத்தவங்கலாம் சொல்லும்போது இவர் சிரிக்கிறாரு. ஓகே என் பிள்ளை அவ்ளோ அளவுக்கு பேசுறானா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நந்த மகாராஜா கிட்ட ஸோ, அப்ப அதுக்கு என்ன ஆனோம், இவருக்கு வந்து ட்ரெய்னிங் வேணும் இல்லையா? அப்ப அடுத்த நாள்ல இருந்து ஒரு 4, 5 நாளுக்கு அவர் அப்பா கூட போணும். அப்பா கூட போனா தான் அங்கலாம் என்ன நடக்குது, என்ன பண்றாங்கன்றத பார்க்கணும் இல்லையா? இவரு எப்படி வந்து பசுக்கள வந்து மேய்ச்சல் பண்ணிட்டு வராருன்றத பார்க்கணும். அது மாரி போம்போது, ஆ கிருஷ்ணர் வந்து நந்த மகாராஜா கூட போறார். நந்த மகாராஜா கூட அந்த காட்டோட உள் பகுதிக்கு போறார். உள் பகுதிக்கு போன உடனே அங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசுக்கள் எல்லாம் விட்டுருவாங்க. அந்த பசுக்கள வந்து பெருசா வந்து போய் ஆ பின்னாடியே போணும், இருக்கணும்னு அப்படிலாம் இல்ல. அது பாட்டுக்கு மேய்ச்சுட்டு இந்த சாயங்காலம் ஆனா தானா வந்துடும். ஸோ நந்த மகாராஜர் அதெல்லாம் அமுச்சுட்டு ஒரு மரத்துக்கு கீழ உட்காந்துப்பாரு. கிருஷ்ணர் ஓடி போய் அவருடைய மடி மேல உட்காந்துட்டு கேள்விகள கேட்பார். "ஏன்பா இந்த பழம் வந்து இந்த கலர்ல இருக்குது? இந்த பழம் இந்த கலர்ல இருக்குதுன்னு" சொல்லிட்டு நெறைய பசங்கன்னாவே நெறைய கேள்விகள் கேட்பாங்கல்ல. "ஏன் இந்த கிளை வந்து இப்படி வளைஞ்சு இருக்குது? இவ்வளோ அளவுக்கு நெளிஞ்சிருக்கு?" அது மாரிலாம் கேள்விகள் கேட்பாங்க. அப்புறம் அங்க பாருங்களேன், அந்த மயில் வந்து எவ்ளோ அழகா இருக்கு. பெண் மயில் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஆண் மயில காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால தான் யசோதா மாதா அழகா இருக்காங்களா உங்கள விடன்னு அப்படின்னு கேட்பாராம். இதெல்லாம் கேட்டுட்டு நந்த மகாராஜுக்கு சிரிப்பா வருமாம். இந்த கிருஷ்ணா பாரு சின்ன பையனா இருக்கான். என்னெல்லாம் கேள்வி கேட்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் நெறைய கேள்விகள் கேட்பாங்க. அதாவது சாரி மாதாஜி. மாதாஜி, ஆண்மையில் ஆ ஸ் ஸ் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மயில்ல ஆண் மயில் தான் அழகா இருக்கும். ஆண் மயில் தான் அழகு. ஆண் மயில் தான் அழகு மாதாஜி. ஓகே. ஆண் மயில் தான் பெண் அழகு மயில் இல்ல. தோகையோட இருக்கும். பெண் மயில் ஒரு மாதிரி இருக்கும். ஓகே. அதான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க தான் கரெக்ட். ஸோ ஆண் மயில் வந்து அழகா இருக்கு. பெண் மயில் வந்து ஆண் மயில் வந்து ரொம்ப அழகா இருக்குது. பெண் மயில காட்டிலும். அதுதான் தோகை விரிச்சு ஆடும் இல்லைங்களா? ஆமா மாதாஜி. ஆ, ஆ. ஆமா மாதாஜி. ஆண் மயில் தான் ஆமா தோகை மாதாஜி, விரிச்சு ஆண் ஆட மயில் முடியும். தான் ஆடும். ஓகே, ஓகே, ஓகே. ஸோ இது மாரி கேட்குறாரு. ஆ நான் உல்ட்டா சொல்ட்டேன். சாரி மன்னிச்சுருங்க. தேங்க் யூ. ஸோ இது நெறைய கேள்விகள் கேட்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து குரங்குக்கு வந்து வால் இருக்குது? நமக்கெல்லாம் வால் இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இது மாரி நெறைய கேள்விகள் கேட்குறாரு. அப்ப வந்து தந்தைக்கும் வந்து மகனுக்கும் இருக்கிற பாசம் வந்து நெறைய அன்பு வந்து பரிமாறுறது. அவர் வந்து குவாலிட்டி கொஞ்சம் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நெனைக்கிறார். அந்த லீலையில வந்த நோக்கம் எதுக்கு? அவரோடலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே. அப்புறம் வந்து இன்னும் அவரோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னா, இது மாரி நான் மாடு மேய்க்கிறதுக்கு போனேன்னா, காலையில போனா சாயங்காலம் வருவேன் இல்லையா? ஸோ நெறைய நேரம் வந்து காட்டுல இருப்பேன். அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து ஏக்கம் இருக்கும். யசோதா மாதாஜிக்கும் மாதாக்கும் சரி, அப்புறம் வந்து கோபி ஸ்திரீகளுக்கும். ஸோ அப்ப வந்து விரக பாவா வந்து தோணுது இல்லையா? ஸோ எப்ப நான் கிருஷ்ணர பார்ப்பேன் என்ற ஒரு ஏக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அத வந்து அதிகப்படுத்தும்போது கிருஷ்ணர் மேல இருக்க அன்பு வந்து அதிகமாகும். அன்பு அதிகமாக ஆக என்ன ஆகும்னு வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர வந்து எப்பவுமே நெனச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் பக்தர்களும் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். அது அவங்க அதுதான் பண்ணாங்க இல்லையா? ஸோ அப்ப வந்து அவங்க அன்புக்கோசரம் ரொம்ப ஏங்குவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு காரணங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரசங்கள வச்சு கிருஷ்ணர் கிட்ட வந்து அன்பு பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இத சொல்றாங்க. ஸோ யசோதா மாதா வந்து ரொம்ப ஏக்கமா பார்ப்பாங்களா சூரியன. "நீ எப்பப்பா மறைவ? என் பையன் எவ்ளோ சீக்கிரம் வருவான்னு" சொல்லிட்டு. அதே மாரி கோபாஸ் எல்லாம் வந்து நிலவு வந்த பிறகு, "நிலவே நீ எப்ப போவ? எப்ப சூரியன் வரும்? நான் கிருஷ்ணரோட போணும்னு" சொல்லிட்டு கோபபாலர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான மூடு. அவங்க ஒரு ஒரு விதமான ரசங்கள வெளிப்படுத்துறாங்கன்றத இங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க இது மாரிலாம் யோசிச்சுட்டு கடைசியா வந்து யார நெனைக்கிறாங்க? எதேதோ நெனச்சா கூட கடைசில வந்து கிருஷ்ணரோட நான் எப்படி வந்து ஐக்கியமா இருக்குது, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த யசோதா மாதா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் கிட்ட வந்து ஆ இவரு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பசுக்கள கூட்டிட்டு போறாரு இல்லையா? நெறைய பசுக்கள கூட்டிட்டு போறதுனால, ஆ அவர் வந்து இந்த அம்மாக்கு பயம். கிருஷ்ணர் வந்து எப்படி இருப்பாரோ? ரொம்ப வாலுத்தனம், குறும்புத்தனம் செய்வாரோ? குரங்கு மாரி ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவுறது, யமுனை நதியில போய் குதிக்கிறது, இது மாரி எல்லாம் செஞ்சுட்டு இருந்தான்னா, எப்போ என்ன பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு பயம். ஓகேவா? ஸோ அப்புறம் இன்னொரு காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்றுக்குட்டிகள்லாம் மேய்ச்சல் பண்ணிட்டு வந்தாரு இல்லையா கிருஷ்ணரு. அப்ப வந்து என்ன பண்ணோம்னா, இந்த கன்றுக்குட்டிகள்லாம் வந்து கிருஷ்ணருக்கு வந்து எல்லா விதமான பாஷை புரியும் இல்லையா? ஸோ கிருஷ்ணர் என்னெல்லாம் பண்ணாரு? என்ன மாரி டான்ஸ் ஆடுனாரு? என்னெல்லாம் பேசினாரு? என்னெல்லாம் வந்து பண்ணாருன்றத வந்து எல்லா கன்றுக்குட்டிகளும் அவங்க அம்மாகிட்ட போய் சொல்லும். ஓகேவா? ஸோ அவங்க அம்மாலாம் அதெல்லாம் கேட்டுப்பாங்க. அப்ப கிருஷ்ணர் எப்பயாவது அந்த கோசாலை பக்கம் போம்போது, அந்த பசுக்கள்லாம் கேட்குமாம். "எங்களெல்லாம் நீ எப்ப வந்து கூட்டிட்டு போற?" அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவருக்கு அந்த பாஷை புரியும் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து அந்த கோமாதாக்கு வந்து பதில் குடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து சொல்வாரு, "கூடிய சீக்கிரத்தில கூட்டிட்டு போறேன்." ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் வந்து பசுக்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இல்லையா? கோமாதாவ ரொம்ப பிடிக்கும். அந்த கிருஷ்ணருக்கு சம்மந்தமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ நெறைய வார்த்தைகள் கோல ஸ்டார்ட் ஆகும். கோவிந்தா அதுல வந்து ஆ பசுக்கள வந்து காப்பாத்துறவரு இல்லையா? அப்புறம் கோபாலா, அப்புறம் வந்து அவரு பிறந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இடம் வந்து கோகுலா, மேலுலகத்துல அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து கோலாக்கா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிடிச்ச லீலை வந்து பார்த்தீங்கன்னா, அவரு கோவர்தன லீலை. அப்புறம் அவருக்கு பிடிச்ச நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, கோபா, நண்பிகள் பார்த்தீங்கன்னா, கோபி ஸ்ரீகள். ஸோ நெறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, கோன்னே வருது. கிருஷ்ணருக்கும் கோமாதாக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாரி பண்ணிட்டு இருக்கும்போது கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ஆசை. நம்ம வந்து பசுக்கள மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க வீட்ல வந்து 9,00,000 பசுக்கள் இருக்கு. இல்லையா? ஸோ அந்த 9,00,000 பசுக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாகும். ஏன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ வந்து இவரு மாடு மேய்ச்சல் பண்ணிட்டு வரும்போது, கோபி ஸ்திரீகள்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா, இந்த கண்ணு வந்து நமக்கெல்லாம் பிளிங்க் ஆகும். ஒரே மாதிரி பார்த்துட்டே இருக்க முடியாது. அந்த கண்ணுடைய அம் ரிப் ரெப்பை இருக்கு இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா, யார் இத படைச்சது? என்ன முட்டாள் இத படைச்சதுன்னு சொல்லிட்டு பிரம்மாவ வந்து அவங்கலாம் திட்டிட்டு இருக்காங்களாம். என்னால வந்து கிருஷ்ணர வந்து பார்க்க முடியல. இது வந்து எனக்கு மறைக்குது. அந்த பிளிங்க் ஆகுறது டைம்ல வந்து எனக்கு அவர பார்க்க முடியாம அந்த பிரிவினை இருக்கு இல்லையா? அது ரொம்ப தாக்கத்த குடுக்குதுன்னு சொல்லிட்டு கோபி ஸ்திரீகள்லாம் எண்றாங்களாம். ஸோ இது மாரிலாம் இருக்குது. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இது மாரி வந்து பசுக்களோட மாடு மேய்ச்சல் பண்ணிட்டுருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற அவர வந்து என்ன பண்ணுவாரு, எல்லார்கிட்டயும் சேர்ந்து சாப்பிடுவார். தன்னுடைய சாப்பாடெல்லாம் இல்லையா? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரு எப்பவுமே யூசுவலா தன்னுடைய கைய வந்து யமுனை நதியில போயிட்டு அப்படியே கை விட்டு கழுவுவாரு. ஸோ இவர் வந்து ஆ இந்த கொஞ்சம் நல்லா இருக்குதுன்ற தான் சாப்பிட்ட ஒரு ஸ்வீட்ட பாதி எடுத்துட்டு போய் இன்னொருத்தருக்கு குடுப்பாரு. "நீயும் இது சாப்பிடு எவ்ளோ டேஸ்ட்டா இருக்குன்னு" சொல்லிட்டு எல்லாருக்கும் குடுப்பாரு. இதெல்லாம் மேல் லோகத்துல இருந்த பிரம்மா பார்த்துட்டு, நானும் இந்த ஒரு லீலையில வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அந்த யமுனை நதிக்கரையில யமுனையில வந்து ஒரு மீனா வருவாருங்களாம். ஸோ மீனா இருந்து கை கழுவாரு இல்லையா? அப்ப எங்கேயோ ஒரு துளியாவது ஒட்டிட்டு இருக்கும்ல, அந்த மகா பிரசாதத்த நான் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பிரம்மா என்ன பண்ணுவாரு, அவரு இன்டெலிஜென்ட்ன்னா யோசனை பண்ணி மீனா மாறி வருவாருங்களாம் யமுனை நதிக்கு. அப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரு போய் கை கழுவலான்னு அப்படின்னு போவாரு. பாத்து அந்த மீன பார்த்த உடனே பிரம்மா, "ஓ! நீ இப்படியா?" அப்படின்னு நெனச்சுட்டு என்ன பண்ணுவாரு, அன்னைக்குன்னு பார்த்துட்டு, தண்ணி ஒரு சொம்புல எடுத்துட்டு, இந்த பக்கமா கழுவி விடுவாராம். அப்ப வந்து பிரம்மாவுக்கு வந்து ரொம்ப என்னடா எப்பவுமே கைய போட்டு கழுவுறவரு, இன்னைக்கு தண்ணிய எடுத்துட்டு கழுவுறாரேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப வந்து கன்னிங்கா லுக் விடுவாராம் ஒரு மாதிரி. ஓகே. கிருஷ்ணர். ஓகே. நீ இந்த சான்ஸ் எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பார்வையினோட அர்த்தம். ம். ஓகேவா? ஸோ எல்லாருமே அவர் கூட வந்து சரிசமமா ட்டு அவருக்கு உற்ற சகாக்களோட தான் இந்த லீலைகள் எல்லாம் அவர் வந்து செய்றார் இல்லையா? ஸோ ஒவ்வொரு விஷயமும் அந்த பிளான் பண்ணி இப்ப நம்ம ஊருக்கு போனோனே, இவ்ளோ காசு எடுத்துட்டு போறோம், இவ்ளோ துணி எடுத்துட்டு போறோம், இங்க போறோம், இங்க இவ்ளோ நேரம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளான் போட்டுட்டு போவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா, அங்க அவருடைய லீலைகள்ல வந்து இவங்க வந்து வம்சி அ
புல்லாங்குழலா வருவாங்க, இவங்க வந்து தமிழ மரமா வருவாங்க, இவங்க வந்து நதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்து பிளான் பண்ணி தான் அங்க நடந்திருக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பூமி தாயார். பிருந்தாவனத்துல நமக்கு தெரியும் நெறைய வந்து கடவுளுடைய பாத சுவற்றுகள் இருந்துச்சு இல்லையா? தாமரை திருவடியுடைய சின்னங்கள் அதுல வந்து பாதத்துல வந்து நெறைய சின்னங்கள் இருக்கும் இல்லையா? அந்த வனம் ஃபுல்லா வந்து இந்த திருவடி சின்னங்களால பதிக்கப்பட்டது. அங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம். ஏன் வந்து அந்த பூமி தாய் வந்து அவ்வளோ அளவுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்தோன்னா, அதுக்கு ரீசன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தான் வந்து இந்த கலியுகத்தோட தாக்கம் வந்து அதிகமா இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, பிரார்த்தனை பசு வடிவத்தில எடுத்துட்டு போயிட்டு பிரம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இல்லையா? பிரம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்ப பிரம்மா அவரு மத்த தேவர்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டு அ என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணருக்கு ஸ்வேத தீபத்தில போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவார். அப்ப அவர் சொல்லுவாரு, "இது மாரி நான் வரேன். எப்பல்லாம் வந்து அதர்மம் தலை தோங்குதோ, அப்ப வந்து நான் வருவேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? ஸோ அத இவங்க கூப்பிட்டதுனால பகவான் கிருஷ்ணர் வந்து வந்தாரு. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதனால வந்து அவங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எல்லா பக்கமும் வந்து அவங்களுடைய உடைய ஆ திருவடிகள் வந்து அவங்க மேல பட்டதுனால, அவங்க வந்து அவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆச்சாரியர்கள். ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து நான் அவருடைய பாத சுவட்ட வந்து ஷேர் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் அவருடைய பாதத்துல இருக்கக்கூடிய சின்னங்கள். ஓகேங்களா? என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலி 18 சின்னங்கள் இருக்கு. ஸோ இந்த பாதத்துலேருந்து கீழ இருந்து மேல போலாம். இங்க வந்து மீன் இருக்குது. அப்புறம் வந்து அர்த்த சக்கரம், அப்புறம் திரிகோணா, கா கலஷா, அப்புறம் வந்து கோஷ் பாதா, பசுவுடைய திருவடி இருக்கும். ஆ தனுஷ், அப்புறம் வந்து அம்பரா, சங்கா இதெல்லாம் ஒரு பாதத்துல இருக்கு. இன்னொரு பாதத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வஸ்திக்கு, ஜம்பு ஃபலா, அந்தகான் அதாவது ஆக்டகன் சொல்லுவோம் இல்லைங்களா அது. அதுக்கு அடுத்து மேலே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் வஜ்ரா, அப்புறம் வந்து துவஜா, ஆம், அப்புறம் வந்து சட்ரா அதாவது குடை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து ஊர்துவ ரேகா, கமலா அதாவது தாமரைப்பூ, பார்லிகான், சக்கரா இது மாதிரி எல்லாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஸோ இதனோட முக்கியத்துவம் என்னன்றத இப்ப பார்க்கலாம். மாதாஜி ஸ்க்ரீன் தெரியுதா? ருக்மிணி மாதாஜி உங்களால படிக்க முடியுமா இத ஸ்க்ரீன்ல இருக்கிறத? ருக்மிணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. The right of foot ஆ, Krishna அதானே? ஆமா, ஆமா. The அதுல வந்து right foot 11 of சிம்பல். Krishna carries 11 distinct symbols. அதுதானே மாதாஜி? ஆமாங்க. படிங்க. கரெக்ட். Barleycorn, John. Barleycorn signifies that serving Krishna's feet is the ultimate means to gain property, nourishment. இருங்க மாதாஜி கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன். போயிடுச்சு மாதாஜி. இருக்கு மாதாஜி. இல்ல என்கிட்ட இல்ல. ஓகே. சரி பரவால்ல. அந்த பார்லிகான் வந்து என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்துக்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகள் நடக்குது. அதாவது ப்ராஸ்பெரிட்டி எல்லா செல்வ வளங்களும் சரி, ஆன்மீகத்துக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மேய்க்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து Disc, chakra. First கவனிக்கா மாதாஜி. படிங்க. Chakra is the classic weapon of the Lord Vishnu that represent the power to cut through any evil forces and energies like anger, lust, greed, envy, illusion, and more. In short, chakra holds the ability to destroy the darkness with us.
ஹரே கிருஷ்ணா. அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ சக்கரன்றது வந்து எதெல்லாம் வந்து அழிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற அஞ்ஞானங்கள். அஞ்ஞானங்கள்ன்றது என்னது? நெகட்டிவ் எனர்ஜின்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற காம, குரோத, மோக, லோபம் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாத்தையும் வந்து அழிக்கிறதுக்கு தான் வந்து அந்த சக்கரத்தை வந்து குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. Upward curving lines, Urchiva Rekha. The symbol signifies straight and reliable path for those seeking to connect with Lord Krishna. It shows that those with whom Lord Krishna himself stands will never have to fear a fail. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த ஊர்துவ ரேகைன்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நேரா போற வந்து ஒரு ஆரோ லைனு. பாதத்துல இங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கோடு இருக்கு இல்லையா? இதுதான் ஊர்துவ ரேகான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அது இருந்தா யாருமே எதனாலும் பயப்பட தேவையில்ல. இப்போ அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட இருந்ததுனால அவருக்கு எந்த பயமும் இல்ல. அவருக்கு வந்து வெற்றி அடைஞ்சார். ஈவன் திரௌபதியும் வந்து கிருஷ்ணரை சார்ந்து, உத்தராவும், குந்தியும் அவங்கெல்லாம் சார்ந்து இருந்ததுனால அவங்க கஷ்டம் பட்டாங்க. இருந்தாலும் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றி அடைஞ்சாங்கன்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மாதாஜி. ஸோ ஏன் வந்து நம்ம தாமரை திருவடிக்கு சரணடையணுன்றதுக்கு ஒரு காரணங்கள் இதெல்லாம். இந்த சின்னங்கள்லாம் இருக்கு. இந்த சின்னங்கள் நமக்கு இந்த அபயமா இருக்குன்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நம்ம எப்பயுமே வீழ்ச்சி அடைய மாட்டோம். Upward curving line. அது படிச்சிட்டீங்க இப்பதான். அது படிச்சிட்டீங்க நீங்க. Line. லோட்டஸ் படிங்க. Lotus, Padma, Kamala. Lotus symbolizes the presence of goddess Lakshmi, who is said to bring good fortune and properties. Just as the lotus grows out of the water, those whose eyes swell up, visiting and crying will raise the glow upon the chanting the names of Krishna. Padika Mataji, go படிங்க. Ankine. The food significance mediating one of the lotus feet of Lord Krishna to help bringing the elephant like pondering thoughts under the control and guide oneself to the right path. More so, if also represent that those who say true to the path directed towards the lotus feet stand superior among men, just like man riding on the top of the elephant travel far and beyond, unlike rest. Flag. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. இது சொல்லிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா, இந்த தாமரை பூ பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து லக்ஷ்மி தேவியை வந்து குறிக்கும் மங்களகரமா இல்லையா? ஸோ அவங்க யாரெல்லாம் லக்ஷ்மி தேவினாவே நமக்கு என்ன வந்து நிறைய செல்வ வளங்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அப்புறம் குட் லக், ப்ராஸ்பரிட்டிலாம் கிடைக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க. ஒருத்தங்க அதுக்கு மேல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே வந்து நாமஸ்மரணம். ஸோ இந்த செல்வ வளங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பௌதீக விஷயத்தை விட்டு மேல வந்தா நம்ம கடவுளுடைய நாமஸ்மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் அங்கூஷன்றது நமக்கு தெரியும். எப்பவுமே வந்து மதம் பிடித்த யானையை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து இந்த அங்கூஷம் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம மனசை வந்து தடுமாறும், எப்படி எப்படியோ போகும் இல்லையா? அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து இந்த அங்குஷம் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்தலாம். கடவுளுடைய அருளால் அதை கட்டுப்படுத்தி பக்திக்கு இழுத்துட்டு போவோம்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கூட ஃபிளாக் படிங்க. The flag stands as a symbol announcing that Krishna grants security and protection to all those devotees mediating at his feet. ஸோ அவருக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அவரை வந்து வழிபடுறவங்களுக்கு வந்து அவர் வந்து தஞ்சம் கொடுக்குறாரு இல்லையா? அடைக்கலம் வந்து அவர் இடத்துல எடுத்துக்கலாம். யாரெல்லாம் பகவான் கிருஷ்ணரை வந்து தஞ்சம் அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவர் பாதுகாப்பு கொடுக்குறாருன்றது இந்த இடத்துல பொருள். அதுக்கு அடுத்தது மாதாஜி தண்டர் போல்ட். The symbol, thunderbolt. The symbol reveals that mediating on the lotus feet will help cut off the mountain of the karmic reactions of the one of the past sign
and set them free from all the grudge that hold them. It also indicates that those who hold into the feet of Krishna become superior, just like Lord Indra, whose weapon is Vajra. அப்படி படிக்குவா தாஜி, அம்பர்லா படிக்குவா? ஒரு நிமிஷம். இந்த வஜ்ர ஆயுதம் வந்து இந்திரன் கையில இருக்கிறத பார்த்திருக்கோம். அது வந்து ஆயுதங்கள்ல வந்து ரொம்ப வலிமையானதும் பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து என்ன குறிக்குது? கடவுளுடைய தாமரை திருவடியில என்ன குறிக்குதுன்னு, நம்மளுடைய கர்ம வினைகள் இருக்கு இல்லையா? முன்ஜென்ம கர்ம வினைகள்லாம் முன்ன செஞ்சிருந்த பாவங்கள் எல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுடுவாரு. அ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அடுத்து படிங்க. மேல போயிடுச்சு அந்த அம்பர்லா சார்ட்டி. The symbol of umbrella signifies that those who take shelter at Krishna lotus feet remain all shield and protected from the miseries of the materialist world. Alongside, it also conveys the fact that the devotees worshipping the lotus feet of Krishna are deemed to become exalted, just like the kings of Maharaja, who most walk the மறைச்சிருக்கு மாதாஜி, walk and umbrella. நம்ம வந்து வெயில் காலத்துல மழை காலத்துல வந்து கொடை எடுத்துட்டு போவோம் நம்மளுடைய பாதுகாப்புக்கோசம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி கடவுள்கிட்ட வந்து சரணடைஞ்சவங்களை வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்பரீஷ் மகாராஜா வந்து எதிர்த்து அம்பரீஷ் மகாராஜாவுக்கு வந்து இந்த துர்வாச முனி சாபம் கொடுத்தாரு இல்லையா? அதையும் பார்க்கலாம். நம்ம கடவுள் வந்து அவரை காப்பாத்தினாரு, அதனால ஒன்றும் ஆகலை. ஈவன் பிரகலாத மகாராஜாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா வந்து எவ்வளவோ துன்புறுத்தினார். அவர் வந்து என்ன பண்ணாரு, நித்தியம் நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தாரு இல்லையா? சோ அப்ப வந்து பகவான் வந்து அங்க வந்து காப்பாத்துறாரு. அதுதான் தன் பக்தர்களை வந்து அவர் எப்பவுமே பாதுகாப்புறாருன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்து இருக்கிற ஆக்டகன் 8 திசைகளிலும் இருந்து கடவுள் வந்து அவர் வந்து பாதுகாப்பு, ஷெல்டர் அண்ட் ப்ரொடெக்ஷன் தன்னுடைய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்வஸ்திக் படிங்க மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? அவங்க ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும் மாதாஜி. அவங்க இன்னைக்குதான் வாய் திறந்து படிக்கிறாங்க, படிக்கட்டும். தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. நான் மாதாஜப்பா படிங்க மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Symbol of auspicious and well-being in Hinduism is often found exalted under the right lotus feet of Lord Krishna. It is significant good fortune and property for those who take solace in him. Rose apple, the symbol Jammu Phala. The symbol holds special significance for worshippers in the region of Jambudviya, the island of Rose Apple, highlighting their unique spiritual connection and the importance of their worship. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக்னா பொதுவாகவே நமக்கே எல்லாருக்கும் தெரியும், அது வந்து மங்களகரமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நம்மளும் வீட்டுல எல்லாம் போடுவோம் அந்த ஸ்வஸ்திக் இல்லையா? அது என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா குட் ஃபார்ச்சூன் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை குறிக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஜம்பு பலா வந்து என்ன குறிக்குதுன்னா ஐலாண்ட் குறிக்குது. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜம்புதீபான்ற ஒரு ஐலாண்டை குறிக்குது. அங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் ஏற்படுது. ஸோ அப்போ வந்து கடவுளுடைய தாமரை திருவடி தஞ்சமடைனால கடவுளுக்கும் அவருக்கும் ஒரு லிங்க் ஆகுதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். யோகான்ற வார்த்தைக்கு அதுதானே பொருள். ஹரே கிருஷ்ணா. லெஃப்ட் புட்ல வந்து 8 சிம்பிள்கள் இருக்கு. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. நீங்க ஓகே தெரியல, மறைக்குது மாதாஜி, தெரியல. The left foot of Krishna carries 8 distinct symbols. Both Sankhara extracted into the Lord Krishna lotus feet. The couch mark represents his role in recurring
devotees from distress. It symbolizes he protect and nurturing nature, akin to the pouch holding smooth nectar. Sky படிங்க. ம். படிக்கவா மாதாஜி? அப்படியே கண்டினியூ முடிச்சிடுங்க. சரி. Sky Ambara Akana Han. The sky mark depicts Lord Krishna prevalent presence across the universe. It symbolizes his omnipresence and detachment, indicating that his influence and reach extend everywhere. Bow. Tanusha, the bow mark significances freedom from worldly worries for devotees who take refuge in Lord Krishna. It symbolizes how devotions leads to liberation from the cycle of birth and death. Calf. The calf print Ghosh part. Lord Krishna love for animals is symbolized by the mark. It is significant that for those who meditate on his feet, the vast ocean of material life become insignificant, like water held in the calf whole print, making the ocean easy to cross. Triangle, tricona. The triangle mark assures protection from the influences of material nature, Maya. For devotees, it significances that his feet are the ultimate refuge for being across the three worlds, offering safety and sanctuary. Picture waterfall, Palana. The picture mark that symbolizes the continuous flow of divine blessings from Lord Krishna feet to nourish devotees. It also indicates protects from the inassociates, as the feet can extinguish the Kobe's fire of separation. A half moon, the Artha Chandra. This mark represents the fulfillment of devotees' desires and exalted spiritual state. It symbolizes that those who honor his feet are elevated akin to the adornment of Shiva's head with the crescent moon. Fish, Matsya. The fish mark symbolizes the inseparable bond between devotees and Lord Krishna. It signifies the fulfillment of charitable desires and protect from suffering, with also heightening the need of steadiest devotions to receive his blessings. Hare Krishna Mataji. மாதாஜி தேங்க்யூ. ஸோ இங்க வந்து மீன் வந்து என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு மீனை வந்து தண்ணியில இருந்து எடுத்துட்டு அது உயிரோட இருக்காது இல்லையா? அது மாதிரி வந்து இன்செப்பரபிள் பாண்டுன்றதை குறிக்குது. பக்தர்களும் வந்து கிருஷ்ணரும் அவ்வளோ அளவுக்கு ஒண்ணா இருப்பாங்க. அவர் இல்லாம இவர் இருக்கிறது இல்லை, இவர் இல்லாம அவர் இருக்கிறது இல்லைன்றதை இந்த இடத்துல குறிக்குது இல்லையா? பட் நம்ம இருந்தாலும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னும் இவ்வளோ நாளும் இல்லையா? ஸோ அர்த்த சக்கரான்றது வந்து என்ன குறிக்குதுன்னா, நமக்கு எல்லாம் தெரியும். அர்த்த சக்கரான்னா தலையில சிவனோட தலையில இருக்கிறது இல்லையா? அது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா,
பக்தர்களுடைய இச்சைகள வந்து அவர் வந்து நிறைவேத்தி வைக்கிறார் இல்லையா? அது ஆசைகள வந்து நிறைவேத்தி வைக்கிறத குறிக்குது. ஸோ இது வந்து ஹானர். அந்த சிம்பல் வந்து கடவுளுடைய திருப்பாதத்துல இருக்கிறது வந்து ஒரு பெரிய உயர்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கலசம். கலசம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கலசம் பூர்ண கலசம்னா வந்து மங்களகரமானது இல்லையா? அது மாதிரி வந்து இந்த கலசத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, கன்டினியூஸ் ஃப்ளோ ஆஃப் டிவைன் பிளெஸிங்ஸ். கடவுளுடைய தெய்வீக அம் ஆ ஆசீர்வாதங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணு ஆசீர்வாதங்கள். அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். அமங்கலத்திலிருந்து கொடுக்கக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஹிஸ் ஃபீட் கேன் எக்ஸ்டிங்விஷ் த ஃபயர் கோபிஸ் ஃபயர் ஆஃப் செப்பரேஷன். விப்ரலம்பா பாவம் இருக்கு இல்லையா? அத வந்து தீர்க்கக்கூடியது, போக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திரிகோணான்றது வந்து பார்த்தீங்கன்னா மாயை. 3 லோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து தஞ்சம் கொடுக்கக்கூடியவர் இவர் தான். எல்லா மாயையிலிருந்து இவர் வந்து நம்மள பாதுகாத்து நம்மள பத்திரமா வந்து கூட்டிட்டு போவார். ஓகே. கோலோகல விருந்தாவனத்துக்கு. அப்புறம் வந்து ம் பசுவுடைய கால் சுவடு வந்து பார்த்தீங்கன்னா, கடல்ல வந்து எவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா, அதன பசுவுடைய பாதச்சுவட்டுல வந்து கொஞ்சம் தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாரி அவர்கிட்ட நம்ம தஞ்சம் அடைந்தா நமக்கு இருக்கக்கூடிய இந்த சம்சார சாகரத்துல வந்து பெரிய கடல் இல்லையா? அதுல வந்து நம்ம ஈஸியா கடந்து முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த தனுஷ் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீகமான விஷயம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து தீர்ந்து போயிடும். வந்து அதுலேருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் ஒருத்தவங்க வந்து அது சரியா பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்திய பண்ணிட்டு இருந்தாங்களோ, அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். முக்தினால வந்து மறுபடியும் பிறப்பு, இறப்பு சக்கரத்திலேருந்து வெளிய வரலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ஆகாயசம் வந்து என்ன குறிக்குதுன்னா, கிருஷ்ணர் வந்து எல்லா இடத்துலயும் வியாபிச்சு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ஓம்னி பொட்டன்ட், ஓம்னி பிரசன்ஸ்ன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து சங்கு. சங்கு நாதம் வந்து அவரு என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் சங்குன்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பாஞ்சஜன்யம், அப்புறம் வந்து குருஷேத்திர போர் இல்லையா? எப்போ வந்து அவர் வந்து அந்த சங்க ஊதுறாரோ, அப்போ வந்து எதிரிகளுடைய மனசு வந்து ஆ நொறுங்கிடுச்சுன்னு சொல்றோம். ஸோ அது அந்த சத்தத்திலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அவரு ஆ அபயம் குடுக்குறாரு, பாதுகாக்கிறாருன்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இந்த 8 சிம்பல் வந்து பகவானுடைய தாமரை திருவடியில இடது பக்கம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து வலது பக்கத்துல பார்த்தீங்கன்னா, 11 சிம்பல்கள் இருந்துச்சுன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ டோட்டலி 11 + 8 வந்து 19 சிம்பல்ஸ். ஓகே. லெஃப்ட்ல 8 ரைட்ல வந்து 11. இந்த சிம்பல்களுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. அதனால தான் நம்ம ஆச்சாரியார்கள் என்ன சொல்றாங்க, கடவுளுடைய தாமரை திருவடியில நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாரி பூமி தேவி எதுக்கு நம்ம இங்க வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, பூமி தேவி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா, எங்கேயுமே வந்து கடவுளுடைய திருவடி இருக்கு இல்லையா? சாரி. ஹரே கிருஷ்ணா. கடவுளுடைய திருவடி இருக்கு. அதாவது ஆ ம். கடவுளுடைய பாத சுவடு எங்கேயுமே இருக்கு. அங்க இருக்கிற மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே அந்த சிம்பல வந்து தாண்டி போமாட்டாங்க. ஓகே. தாண்டி போமாட்டாங்க. ஆ அங்க அப்படி இருந்தா கூட ஒரு பக்கமா சைடுல போவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து அ அ இம்பார்ட்டன்ஸ் குடுத்தாரு. அந்த சிம்பல பார்த்த உடனே தானே அக்ரூரும் அந்த மண்ணு மேல பெரண்டு உழுவாரு இல்லையா? ஸோ இந்த அவர் வந்து எவ்வளோ அழகா இருப்பாரு இல்லையா? கார்மேக நீல வண்ணத்துல வைஜெயந்தி மாலை போட்டுட்டு, கையில புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பாரு இல்லையா? ஸோ அங்க இருக்கிற எல்லா கொடி, செடி, மரங்கள் எல்லாமே சந்தோஷமா இருக்குங்களாம். அங்க இருக்க பறவைகள் எல்லாமே ஆனந்த தாண்டவம் பண்ணுங்களாம். ஓகே. ஸோ இப்ப வந்து என்ன பண்றாங்க, இவங்க எல்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு முறை வந்து டீஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து என்ன வந்து நீங்க வந்து ஆ நீங்க யசோதா மாதா, நீங்க வந்து அழகா இருக்கீங்க. நீங்க வெள்ளையா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. நான் அப்பாவும் வந்து நந்த மகாராஜாவும் அழகா இருக்காரு. நீ வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்க உன்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடு மேய்க்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் இல்ல, இல்ல அப்படி இல்ல. அவர் வந்து ஒரு மர பொந்துல வந்து அழுதுட்டு இருந்தாரு. நந்த மகாராஜாவுக்கு வந்து வயசாகி கூட குழந்தை இல்ல இல்லையா? அதனால வந்து அவங்க போயிட்டு அந்த அழுற குழந்தைய வந்து இந்த காட்டுலேருந்து எடுத்துட்டு போனாங்க மர பொந்துல இருந்துன்னு
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க, இல்ல அவர் வந்து காசுக்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கிருஷ்ணருக்கு ரொம்ப துக்கம் ஆயிடுது. அதனால ஓடி வந்து என்ன பண்றாரு, தன்னோட ரூமுக்கு போயிட்டு படுத்துக்கிறார். என்னடா எப்பவுமே வந்து கிருஷ்ணர் வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா மடியில உட்காந்துட்டு, அவங்க ஃப்ரெண்டு இத பண்ணா, அத பண்ணா, அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இது என்னது வித்தியாசமா வந்து கிருஷ்ணர் போயிட்டு ரூம்ல படுத்துக்கிறாருன்னு அவங்க அம்மா கேட்கறதுக்கு போனா, நான் உங்ககிட்ட யார்கிட்டயும் பேச மாட்டேன். நீங்க போங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. என்னடா ஆச்சுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல என்ன வந்து எல்லாரும் வந்து நான் கருப்பா இருக்கேன். நீங்க 2 பேரும் வெள்ளையா இருக்கீங்க. நான் உங்க புள்ள இல்ல. இது மாரிலாம் டீஸ் பண்றாங்க என்னன்னு அப்படின்னு சொல்றாங்க. நீ ஏன்டா இவ்ளோ சும்மா இருந்த? கூட அண்ணன் இருக்காரு இல்லையா? பலராமர் அவர்கிட்ட சொல்ல வேண்டியது தானேன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுதாம்மா நீ தப்பு பண்ற. நீ வந்து பலராமன ரொம்ப நம்புற. என்ன நம்புறதே இல்ல. அவரும் சேர்ந்து தான் பண்றாருன்னு அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா யசோதா மாதா பலராமர ஒரு முறைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, "நீ பாரு என்ன எல்லாரும் இப்படி பண்றாங்க. நான் பெரியவன் ஆயிட்டேன்ல. எனக்கு வந்து பசுவ குடு. நான் இன்னும் வந்து கன்றுக்களே மேய்ச்சிட்டு இருக்கேன். என்ன பசுவுக்கு குடு. அப்போ வந்து எனக்கு வந்து அத்தாரிட்டேட்டிவ் ஆகுது. எனக்கு வந்து பவர் இருக்குது இல்ல. அப்ப எல்லாரும் அமைதியாயிடுவாங்கன்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பலதரப்பட்ட வயசுல இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கார். அவங்களுக்குன்னா உயர்ந்த வயசுல இருக்கவங்க நண்பர்கள் இருக்காங்க. சகாக்கள். ஓகே. அவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணர் எப்பவுமே பாதுகாப்பா இருப்பாங்க. "நீ இப்படி நட. அங்க குதிக்காத, இப்படி போணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சரி சமத்துல இருக்கவங்க வந்து அவர் வந்து ஓடி பிடிச்சு விளையாடுவாங்க. அவங்கள வந்து பிரிய சகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மதுமங்கள், சுதாமா அவங்கலாம் வந்து ஓகேவா? அவருக்குன்னா வந்து சின்னவங்களா இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, ச சா ச அந்த சகாக்கள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வந்து ஏதாவது வேணும்னா, அந்த கால் கொலுசு மாட்டி விடணும்னா, அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவரு கால் மசாஜ் பண்ணி விடுவாங்க. அப்புறம் வந்து விசிறி வீசி விடுவாங்க. அது மாரி சகாக்களும் இருந்தாங்க. அப்புறம் சில பேரெல்லாம் வந்து ரொம்ப நெருங்கிய சகாக்கள். அது பார்த்தீங்கன்னா, சுபலா. அவர் வந்து பிரிய நரம சகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர்கிட்ட தான் அந்த மாதுரிய ரசத்த வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. வேற யார்கிட்டயும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டார். ஸோ, ஒரு முறை என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆ "நீ இது மாரிலாம் என்ன வந்து பெரியவனா ட்ரீட் பண்ண. நீ வந்து என்ன சின்னவனாவே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கல்ல யசோதா மாதா. நீ வந்து எனக்கு பசுவ குடு. நான் மேய்ச்சிட்டு போணும்." "சரி, சரி நான் பண்றேன். ஆ அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. இரு நம்ம காலம் நேரம் எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு மங்களகரமான விஷயங்கள நம்ம ஆரம்பிக்கணும். நீ கேட்ட உடனே வந்து எல்லாம் பண்ண முடியாது. பொறுமையா இரு பண்றேன்னு" அப்படின்னு சொல்லுவாரு. அத சொல்றாரு. நம்ம வீட்டு புரோகிதர் கிட்ட பேசலான்னு அப்படின்னு இந்த அம்மா சொல்லி முடிப்பாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரோட லீலைகள் என்னன்னா, அவங்க வீட்டுக்குள்ள அவங்க அவங்க வீட்டு பிராமணர் வருவார். ஓகேவா? அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பிராமணர் வச்சிருப்பாங்க இல்லையா? பூஜாரி. அவர் வருவார். என்னடா இது ஒரு கோயின்சிடென்ஸ் நம்ம இப்பதான் பேசிட்டு இருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா, பூஜாரி வீட்டுக்குள்ள வராருன்னு. அப்புறம் அந்த அம்மா கையில சொல்லுவாரு. நீங்க வந்து சொல்லுங்க. அவர் கையில கேளுங்க. எந்த நாளு கிழமை நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ, அப்ப அவர் கணிச்சு சொல்வார். கார்த்திகை மாசத்துல 8வது நாளு, அதாவது அஷ்டமி திதியில வந்து வளர்பிறை திதியில வந்து புதன்கிழமை ஸ்ரவண இதுல வந்து பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நேத்து. ஓகேவா? கோபாஷ்டமி நாள் அதுதான். ஓகேவா? அன்னைக்கு கோபாஷ்டமி. என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. அதுக்கு ரிலேட்டடா இருக்கிற ஸ்லோகம் தான் அந்த பத்ம புராணத்துல இருக்கு. அ யசோமதி மாதாஜி இந்த பத்ம புராணத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகத்த வாசிங்க மாதாஜி. ஸ்லோகம் மாத்திரம் வாசிங்க. தெரியுதா மாதாஜி? இருக்கீங்க? யசோதா மாதாஜி? யசோமதி மாதாஜி? அதான் போயிடுத்து. இந்த வர்றேன் போயிடுச்சு. சுக்லோஷ்டமி கார்த்திகா தூ ஸ்மிருதா கோபாஷ்டமி புதக தத்தேத வாசுதேவோ புத் கோபா பூர்வம் து வாசபா. ஹரே கிருஷ்ணா. The இந்த 8th lunar day of the மாதாஜி bright அது fortnight. வேணாம் மாதாஜி. அந்த கோபாஷ்டமி வந்து இத வந்து நிர்ணயிக்கிறார் வந்து. ஓகேவா? அவருடைய குலகுரு. அன்னையிலேருந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்றுக்கள விட்டுட்டு மாடுகள வந்து மேய்க்க ஆரம்பிக்கிறார்.
ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க இல்லையா? ஸோ அப்போ இமீடியட்டா என்ன பண்றாங்க அவங்க ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பசுக்களும் அவங்க வீட்டில் இருக்கிற 9 லட்சம் பசுக்களை வந்து குளிப்பாட்டி அதுக்கு வந்து டெக்கரேட் பண்றாங்க. ஓகேங்களா? அதாவது அவங்க வீட்டில் வந்து முத்திரை இருக்கு. நம்ம எப்படி நம்ம ஸ்டிக்கர் எல்லாம் வச்சுக்கிறோம், அது மாதிரி வந்து ஹேண்ட் பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த உடம்புல வந்து அந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த பாடி ஃபுல்லா பெயிண்ட் எல்லாம் வளையிறாங்க. அந்த கொம்புக்கு வந்து ஆ தங்க கேப் எல்லாம் போடுறாங்க. அப்புறம் அந்த உடம்புக்கு வந்து ஷால், அந்த ஷால் பார்த்தீங்கன்னா ஜூட்டால் ஆனது, வெல்வெட்டால் ஆனது, அந்த மாதிரி பல நிறங்கள் இருக்கக்கூடிய வெல்வெட் துணிகள் எல்லாம் போத்தி வைக்கிறாங்க. கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து மாலை, ரூபி மாலை எல்லாம் போடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க மலர் மாலைகள், நெக்லஸ் எல்லாம் போடுறாங்க. அப்புறம் வந்து அந்த ஹம்ப் இருக்கும் இல்லைங்களா, மேலே மேலே வந்து மாடுக்கு அதையும் டெக்கரேட் பண்றாங்க. பாதத்துக்கெல்லாம் வந்து மஞ்சள் வைக்கிறாங்க. அப்புறம் அந்த வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மயில் பீலி வச்சு கட்டி டெக்கரேட் பண்றாங்க. நெற்றியில வந்து திலக்கு வச்சு அலங்கரிக்கிறாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து வெல்லம், வாழைப்பழம் எல்லாமே குடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து ஆர்த்தி பண்ணிட்டு அவங்கள வந்து பசுமாதாவை வந்து வழிபடுறாங்க. சுத்தி வலம் வந்து நமஸ்காரம் பண்றாங்க. அவங்க கையில வந்து பிளெஸ்ஸிங்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ கிருஷ்ணரே கூட இது மாதிரி பண்றாரு இல்லையா? ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த கோபாஷ்டமி நாள் வந்து அவருக்கும் புது ட்ரெஸ் கிடைக்குது. அவரும் புது ட்ரெஸ் போட்டுட்டு இந்த இந்த பிக்சர்ல தெரியுது பாருங்க. அவரும் வந்து மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து நிக்கிறார். ஓகேவா? ஸோ அந்த டிப்பிக்கல் ட்ரெஸ் எல்லோ கலர் பட்டு பீதாம்பரம், மலர் மாலை, அப்புறம் வந்து நெக்லஸ் அதெல்லாம் போட்டுட்டு காதுல மகர குண்டலம், கையில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சிருக்காரு இல்லையா? மாடு மேய்க்கிறதுக்கு போனா எப்பவுமே ஒரு கொம்பு தடி வச்சிருப்பாங்க இல்லையா? நந்த மகாராஜா வந்து அதை கிஃப்டா குடுக்குறாரு அவருக்கு. ஸ்டிக்க குடுக்குறாரு. ஓகேவா? ஸோ வந்து அவங்க அம்மா வந்து ஆர்த்தி எல்லாம் எடுக்கிறார். தன் பையனுக்கு வந்து எந்த ஒரு திருஷ்டியும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருஷ்டி எல்லாம் எடுக்கிறாங்க. அப்போ பிராமணர்கள் வேதங்கள்லாம் ஊதுறாங்க. அப்புறம் பலவிதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு வேத முழக்கங்கள்லாம் போடுறாங்க. இசைக்கருவிகளால முழக்கங்கள் போடுறாங்க. நிறைய பேர் டான்ஸ் ஆடுறாங்க. ரோகிணி மாதா பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு செஞ்சு ஸ்பெஷலா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் இல்லையா? போறாரு இல்லையா கோபாஷ்டமிக்கு மாடு மேய்க்கிறதுக்கு. ஸோ அதனால வந்து அவங்க ஸ்பெஷலா செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் யசோதா மாதாவுக்கு வந்து மனசு வந்து அவங்களுக்கு என்னன்னா, தான் பையன் வந்து சின்ன பையன் எப்படி வந்து மாடு மேய்க்கிறதுக்கு அனுப்புறது? இத்தனை நாள் பசுவை மேய்ச்சிட்டு அப்படி போவான், சீக்கிரம் வந்துருவான். இதுன்னா காட்டுக்கு நான் உள்ள போகணும். அப்புறம் காலையில போனா சாயங்காலம் தான் வரும். இவ்ளோ நேரம் கிருஷ்ணரை நான் பிரிஞ்சு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏக்கம். அதனால கூப்பிடுவாரு, "கிருஷ்ணா வாடான்னு" அப்படின்னு சொல்லிட்டு. வருவாரு. "இல்ல கொஞ்சம் தலையுடைய தோப்பைய வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன் கிருஷ்ணா" சொல்லி சொல்லுவாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அவர் போறார். மறுபடியும் கூப்பிடுறார். இது மாரி உனக்கு வந்து பாக்ஸ்ல வந்து 5 குலோப் ஜானு, சந்தேஷா இத்தனை வச்சிருக்கேன், 6 வச்சிருக்கேன். நீ இப்படி சாப்பிடுன்னு அப்படி சொல்லி. ஐயோ! நான் திறந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். ஓகேவா? ஏன்னா இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து பெரிய பையனாயிட்டாரா, அதனால முன்ன மாதிரி அவங்க அப்பாக்களையும், அம்மாக்களையும் நெறைய டைம் வந்து குடுக்க மாட்டார். தொட போட்டு, "இல்ல நானே போட்டுக்கிறேன்" அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். ஸோ இந்த மாற்றங்கள் நடக்குது அந்த வீட்ல. ஸோ இங்க வந்து வயசானவங்களா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் வந்து அ என் கையில வந்து என் புள்ள இப்படி நடந்துக்கிறாரேன்னு சொல்லிட்டு. நந்த மகாராஜாக்கு வந்து 7 உடன் பிறந்தவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இவங்க ஷேர் பண்ணுவாங்க. கிருஷ்ணா இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றான். ஐயோ! அதெல்லாம் நார்மல். எங்க பசங்க கூட வந்து அப்படிதான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்க பெரியவங்க. பட் உங்களுக்கு லேட்டா குழந்தை பொறந்ததுனால இந்த விஷயம் இப்படி தெரியுது. அது நார்மலு. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுடைய பாடி சேஞ்சஸ் நடக்கிறதுனால அப்படி இருப்பாங்க. நீங்க அத பெருசா எடுத்துக்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மாடு மேய்க்கிறதுக்கு அனுப்புவாரு. அதுக்கு முன்ன நாள் வந்து ஷூ தச்சு குடுக்குறேன்னா, அவர் வந்து ஏத்துக்க மாட்டாரு. எனக்கு வேணாம், எல்லா பசுக்களுக்கும் நீங்க குடுக்குறதா இருந்தா குடுங்க. இல்லன்னா எனக்கு வேணான்னு சொல்லுவாரு. அந்த ஒரு கவலை வேற அந்த அம்மாக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த நாள் வந்து பிருந்தாவனம் அவங்க வீட்ல இருக்கிற 9,00,000 பசுக்கள வந்து 4 திக்குல அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அது போய் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற ஆ சின்ன சின்ன கல்லு எல்லாத்தையும் வந்து அதுக்கும் அது பாசம் தானே கிருஷ்ணர் மேல. போயிட்டு என்ன பண்ணும், எல்லாம் நடந்து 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 எல்லா மண்ணையும் வந்து அவ்வளோ அளவுக்கு சாஃப்ட்டா பண்ணி விட்டுடுமா. ஸோ கிருஷ்ணர் நடக்கும்போது அந்த அளவுக்கு மென்மையா இருக்குமா அங்க இருக்க மண்ணு. அவருக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து செருப்பு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஓகே. ஸோ அந்த அளவுக்கு அன்பு பரிமாற்றம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. வெல்வெட் மாரி அவ்வளோ அளவுக்கு சாஃப்ட்டா ஆயிடுச்சு. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணர் அப்படி போனோனே மேலே ஏறி போவாங்க. டாப்புக்கு போயிட்டு பாப்பாங்க. எப்ப சூரியன் மறையும், சூரியன வந்து சபிச்சுட்டு இருப்பாங்க. "நீ சீக்கிரம் போணும்" அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திரும்பி வர்றத பார்த்துட்டு அவங்க வந்து ரெடி ஆவாங்க.
ஸோ இது மாதிரி உள்ள போயிட்டு லீலைகள் பண்ணுவார். அங்க இருக்கிற மரங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். மரங்கள்லாம் என்ன பண்ணும்னா, கிருஷ்ணர் வராருன்னு சொல்லிட்டு அவர் பாதத்துல விழுந்து வணங்கணும்னு சொல்லிட்டு கிளைகள்லாம் வந்து வளைஞ்சு பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகுமா. அப்புறம் வந்து நம்ம கீழேயே இருந்துட்டு இந்த சூரிய கதிர்கள் வந்து அவர் மேல விட்டு மேல விழுந்து வெயில்ல தாக்கம் அவருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இமிடியேட்டா அந்த வளைஞ்ச கிளைகள்லாம் மேல போயிட்டு அவருக்கு வந்து நிழல் கொடுக்குமா. இது மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சுங்களா. ஸோ நம்ம மேலேயே இருக்கிறோமே, கிருஷ்ணர் கீழே இருக்காருல்ல, எவ்வளோ தூரம் இருக்கோம் நம்ம 2 பேருன்னு சொல்லிட்டு கீழே வருமா. ஸோ இப்போ வளையிறதும் நெளியிறதுமாவே மேலே போறது கீழே வர்றது மாதிரி கிளைகளுடைய பாவனை இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து எங்க வனத்துல நடக்குது. அப்புறம் வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒண்ணா சேர்றதுக்கு ஒரு இடம். அது வந்து தார் கடம்பான்னு சொல்லிட்டு ஒரு மரம். கடம்பா மரத்துல வந்து தார் கடம்பா. தாருன்னா என்னன்னா கூப்பிடுறது. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, சாயங்காலம் ஆனா அந்த இடத்துல உட்காந்துப்பாரு. ஓகே. உட்காந்துட்டு தன்னோட புல்லாங்குழல வச்சு ஊதுவார். அங்க பாத்தீங்கன்னா 9,00,000 பசுக்கள் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து டிவைட் பண்ணிடுறார். அட்டெண்டன்ஸ் எடுக்கிறார். 108 அணியா பிரிச்சிடுறார். 108 அணியா பிரிச்சுட்டு அப்புறம் அதையும் வந்து பாத்தீங்கன்னா 25 அணியா கூப்பிடுறார். அவர் கையில பாத்தீங்கன்னா ஒரு மணி மாலை வச்சிருப்பார். நம்ம எப்படி ஜெபமாலை 108 ஜெபமாலை வச்சிருக்கோம் இல்லைங்களா? 108 மணிகள் கொண்ட ஜெபமாலை அது மாதிரி அவர் கையில ஒண்ணு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டியூனை வாசிப்பார். அந்த கூட்டத்தான பசுக்கள்லாம் வந்துடும். ஸோ அப்போ ஒரு மணியை தள்ளி விடுவார். மறுபடியும் வேற ஒரு டியூன் வச்சிருப்பார். அதுக்கு தகுந்த பசுக்கள் எல்லாம் வரும். ஸோ 2வது மணியை தருவார். இது மாதிரி 108 மணிகளை தள்ளி 9,00,000 பசுக்களையும் பத்திரமா கூட்டிட்டு போவார். ஓகேவா. அவர் வந்து மறுபடியும் பிரிப்பார். வெள்ளை கலர்ல இருக்க பசுக்கள், கருப்பு கலர்ல இருக்க பசுக்கள் இப்படி எல்லாம் வந்து பிரிச்சு வைப்பாங்க. பட் அதுல பாத்தீங்கன்னா 2 பசுக்கள் பிங்களா அருணின்னு சொல்லிட்டு அந்த பசு வந்து கேட்டும் கேட்காம இருக்குமா. ஏன்னா அதுக்கு வந்து பர்சனல் அட்டென்ஷன். சில பேரெல்லாம் அப்படித்தானே. நம்ம தனியா போய் கேட்கணும், கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஹேவ் பண்ணிப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த பசுக்களும் அது மாதிரி தான். ஏன்னா கிருஷ்ணருடைய அட்டென்ஷன் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சவுண்ட வந்து கேட்காம இருக்கும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்து அந்த பசுவை தட்டி கூப்பிடுவாராம். ஏன் அப்படின்னு அதுவும் வந்து தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணும். ஓவரா பில்டப் பண்ணும். அப்புறம் பில்டப் பண்ணிட்டு என்ன பண்ணும், மத்த பசுக்கள் எல்லாம் வந்து பாக்குமாம். பாரு என்னெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து தட்டி தடவினாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி எல்லாம் லீலைகள் நடக்குது. அப்போ வந்து அன்னைக்கு ஒரு கோபாஷ்டமி அன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இதுல இருக்கிறாரு இல்லையா? அப்போ வந்து சுபலா கிட்ட சொல்லுவார், நான் வந்து ராதாராணிய பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசுற கிருஷ்ணா, நம்ம வந்து மத்தியானத்துல இருக்கோம், நடு காட்டுல இருக்கோம். ராதாராணி வந்து அவங்க மாமியார் இருக்காங்க, ஜட்டிலா இருக்காங்க. எப்படி அனுப்புவாங்க? எப்படி சாத்தியம்? நீ கூப்பிட்டுட்டு வரியா? இல்லையா? நான் யமுனையில விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சுபலா போவார். சுபலா போயிட்டு அந்த ஜட்டிலா மாமியார் கிட்ட போயிட்டு, இது மாதிரி என்கிட்ட இருக்க கண்ணுக்குட்டி வந்து உள்ள போயிடுச்சு. நான் எடுத்துட்டு வரேன். என்ன சொல்ற? இந்த பக்கம் கண்ணுக்குட்டி எல்லாம் ஒண்ணும் வரல. போ வேலைய பார்த்துட்டுன்னு சொல்லுவேன். இல்ல இல்ல நான் எடுத்துட்டு போகலைன்னா எங்க அம்மா அடிப்பாங்க, உதைப்பாங்க. தயவு செய்து என்ன பர்மிஷன் கொடுங்க. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஓடி போயிடுறேன் அப்படின்னு. சரி, நான் இப்பதான் சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கேன். என்னால அசையவே முடியாது. நீ போன்னு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லிட்டு சுப்லா என்ன பண்ணுவாரு, ஓடி போய் ராதாராணி கிட்ட போயிட்டு, இது மாதிரி கிருஷ்ணர் வெயிட் பண்றாரு. நீ போன்னு அப்படின்னு சொல்லுவாராம். கிருஷ்ணர் வெயிட் பண்றாரு போன்னு சொன்னா, எப்படி போறது? அப்ப வந்து ட்ரெஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ சுப்லாவோட ட்ரெஸ் இந்த ராதாராணி போட்டுப்பாங்க. ஆ போட்டுட்டு இருக்கும்போது, நீ ஜட்டிலா கிராஸ் பண்ணும்போது சொல்லு, நீ பஸ்ஸு வந்து கன்னுக்குட்டி வந்து எனக்கு கிடைச்சிச்சு. நான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடு. சரின்னு சொல்லிட்டு அந்த சுபலா வாய்ஸ்லயே வந்து ராதாராணியும் சொல்லிட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. சரி ஓடி போயிட்டு அங்க மீட் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோபிஸ்ரீகள் வருவாங்க. இது வந்து சூரிய பூஜை பண்ணணும். நாங்க ராதாராணிய கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு. சோ போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் அனுப்புவாங்க. போனா அப்பதான் தெரியும் அங்க வந்து சுபலா வந்து ராதாராணி ட்ரெஸ்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு ட்ரெஸ்ஸ மாத்திட்டு, ஆ இவங்க சூரிய பூஜைக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க வந்து ராதாராணி இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு தான் வந்து இப்ப வேஷ்டி கட்டும்போது பாதத்தை கவர் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து ராதாராணியுடைய பாத தாமரை திருவடி வந்து இன்னைக்கு தரிசனம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து அந்த அம்மா அந்த மலையிலிருந்து கீழ இறங்கி வரும்போது, கொஞ்சமா அந்த ட்ரெஸ் வந்து கீழ ரொம்ப ஒரு ஆசையா வந்து தன்னுடைய பாவ ட்ரெஸ்ஸ வந்து கொஞ்சமா மேல தூக்குறாங்க. அன்னைக்கு வந்து தெரியறது தான் வந்து தாமரை திருவடியோடைய தரிசனம். ராதாராணியோட தாமரை திருவடியோட தரிசனம். அதுதான் இந்த 2 விஷயங்கள். ஓகேங்களா? ஒண்ணு அ கிருஷ்ணர் வந்து கன்று குட்டிகள மேய்ச்சிட்டு இருக்கிறது வந்து பசுக்கள மேய்க்கிறார் இன்னைக்கு.
அப்புறம் வந்து ராதாராணி இன்னைக்கு தான் வந்து அவங்களுடைய தாமரை திருவடி கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நேற்று இஸ்கான் நம்ம மங்களூர் டெம்பிள்ல கூட பார்த்தீங்கன்னா அவர் தடி வச்சுட்டு இருக்க மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம எல்லாரும் தாமரை திருவடி ராதாராணியோட திருவடி தரிசனம் எடுத்துட்டு நம்ம எல்லாருமே பசுக்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணுன்றத கிருஷ்ணரே சேவை பண்ணார் இல்லையா? ஈவன் உத்தவருக்கும் அதுதான் சொல்றார். பகவான் கிருஷ்ணர் வந்து உத்தவருக்கு அதுதான் சொல்றார். நீங்க வந்து கோ சேவை பண்ணணும், பசுக்கு வந்து புல்லு அதெல்லாம் கொடுத்து அதனோட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அப்போ அப்போ 2 சந்தர்ப்பத்துல அவங்க பாதம் தெரியும் என்ன மாதாஜி? கோவர்த்தன மலையை வந்து அவரை தூக்கி வச்சிட்டு இருக்கப்போ இவங்க ட்ரெஸ் தூக்கி இருக்குமா? கோவர்த்தன மலை இல்ல மாதாஜி, மலையில இருந்து கீழே நடந்து வரும்போது மலையில இருந்து அப்படி கோவர்த்தன பூஜை அன்னைக்கு இல்ல மாதாஜி. சரி சரி ஆச்சாரியர்கள் 2 விஷயமா சொல்றாங்க. ஒருத்தவங்க வந்து அந்த Dress சேஞ்ச் ஆனதுனால தான் கோப பாலகன் மாடு மேய்க்கும் சிறுமனா போற ட்ரெஸ்ஸுனால பாதம் தெரியுது. எப்பவுமே அவங்களுடைய பாதம் தெரியாது, திருவடி தெரியாது. இன்னைக்கு வந்து ட்ரெஸ் பாய்ஸ் ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிறாங்க இல்லையா? அவங்களது ஷார்ட்டா தானே இருக்கும், பெண்கள் தானே பெருசா இருக்கும், அதனால சொல்றாங்க மாதாஜி. சரி சரி காரணங்கள் வந்து 2. அன்னைக்கு எங்க ஊர் இஸ்கான்ல கோவர்த்தன அந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்ப இன்னைக்கு பார்க்கலாம் இது ராதாராணியுடைய பாதத்தை அப்படின்னாங்க, பார்த்தோம். அதான் கேட்டேன் நான். கோவர்த்தன கிரிதாரி பூஜை பண்ணும்போதா? ஆமாம். ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட இன்னைக்கு நிறுத்தலாம். இது ஏதோ ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது புத்தவருக்கு சொல்றாரு அவரு, அது கிடைக்க மாட்டேங்குது. அதாவது பசு பூஜை பண்ணனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்றாரு அவரு. 11.42. ஒரு நிமிஷம் அந்த ஸ்லோகத்தோட முடிச்சுக்கலாம் நம்ம. புத்தவருக்கு வந்து அவர் அறிவுரை சொல்றார், இது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. எனக்கு கண்ணு சரியா தெரியல மாதாஜி, பொடியா இருக்கு. நீங்க வாசிங்க. பெருசு பண்ணி கொடுக்குறேன். இப்ப தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியலையா? மேல மேல உயர்த்துறீங்க, கீழே இறக்குங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் மேல மேல உயர்த்துங்க, கீழே போயிருச்சுங்க. சூரியே தூ வித்ய, ரெண்டாவது தான் தெரியுது மாதாஜி, முதல் தெரியுது. சூரியே தூ வித்யயா த்ரையா கவி சக்னௌ யஜேதவாம் ஆதித்யேன து விப்ரக்ரியே கோஸ்வங்க கோஸ்வங்க யவா சதீனா சாதினா யவா சாதினா வைஷ்ணவ பந்து சத்கிருத்யா கிருதிகே தியான நிஸ்தயா வாயௌ முக்கிய தியா தோயே द्रव्यैस्तया पुरासरैः तन्दिले मन्त्रहृदये भोगैरात्मानमात्मनि क्षेत्रज्ञानं सर्वभूतेषु. கீழே மேல கொஞ்சம் உயர்த்துங்க மாதாஜி. சமாத்வேன யஜேதமாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பசுக்களுடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறார். என்ன பண்ணுறாரு? பை நியர் புத்தவா, one should worship me with the sun by chanting the selected Vedic mantras and by performing worship and offering obeisance. Okay. I can be worshipped, இங்கே இருக்கு பாருங்க,
within the cows by offering of grass and other suitable grains and paraphernalia for the pleasure and health of cows and may worship me within the Vaishnavas. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் காம்பனன்ட் சொல்றாரு. அதாவது சூரியன் சொல்றாரு, அக்னி சொல்றாரு, பிராமணர்கள் சொல்றாரு. அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நமக்கு என்ன வேணும்னா பசுக்கள். ஸோ அப்படி வழிபட்டு அவருக்கு வந்து நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எல்லா விஷயத்துலயும் வந்து என்ன பாருன்னு சொல்லிட்டு சொல்றாரு இந்த இடத்துல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த இடத்துல இதை முடிச்சுக்கலாம் மாதாஜி. அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். யாராவது நேற்று கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் இன்னைக்காவது பசுக்கு வாழைப்பழம் வெல்லம் அது மாதிரி கொடுங்க மாதாஜி இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். பசுவை எங்க போய் Hare தேடன்னு Krishna தெரியும். Mataji. Thank you very much, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.